நேற்று ஜூன் 22 நம்முடைய இளைய தளபதி விஜய் சார் அவர்களுக்கு பிறந்த நாள். இதை தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து விஜய் சாரோட ரசிகர்களும் ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடினாங்க. தமிழகத்தில் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு விஜய் சாரோட பேனர்களும் கட் அவுட்டுகளும் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் விஜய் சாரோட பிறந்தநாளை முன்னிட்டு ஜப்பானில் கூட ஒரு ஹோட்டல் வந்துட்டு ஒரு வித்தியாசமான முறையில் நம்மளுடைய இளைய தளபதி விஜய் சாரோட பிறந்தநாளை கொண்டாடி வந்துட்டுருக்கு. மேலும் பல சினிமா செலிபிரிட்டிஸ் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் விஜய் சாருக்கு பிறந்தநாள் விஷ் பண்ணியிருக்காங்க. நேர்லேயே சென்றும் பல பேர் வந்துட்டு விஜய் சாருக்கு பிறந்தநாள் விஷ் பண்ணியிருக்காங்க. கீர்த்தி சுரேஷ் விஜய் சாருக்கு வித்தியாசமான முறையில் கிஃப்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சமூக வலைதளத்தில் வெளிவந்த செய்தி தாங்க. ஆனால் நம்மளுடைய எஸ்வி சேகர் வந்துட்டு விஜய் சாருக்கு வித்தியாசமான முறையில் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லலாம், ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லலாம், ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆனால் நம்மளுடைய எஸ்வி சேகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருங்கால முதல்வருக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்க விஷயம். பிறந்தநாள் விஷ் பண்ணுறதுக்கு எதுக்குங்க அரசியலில் இழுத்து விட்டு போகணும், போகிற போக்கில் விஜய் சார் இப்படி போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாருமே எஸ்வி சேகருக்கு கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, விஜய் சார் வந்துட்டு அரசியலில் அதிரடியாக இறங்க போகிறான்றது தான் எஸ்வி சேகர் மறைமுகமாக சொல்லியிருக்காரோ அப்படின்னு சமூக வலைதளத்தில் தற்போது விஜய் சாரோட பர்த்டேவை விட அவர் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்ற செய்திகள் தான் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. எஸ்வி சேகர் சார் சும்மா இல்லாமல் இந்த அளவுக்கு பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு விஜய் சார் கூட கொஞ்சம் அப்செட்டாக தான் இருப்பார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.